Marquez is the master. Here he is though, the king of the Saxon ring, Marc Marquez. He's on slick tyres, Marc Marquez. Is he going to do it? Hello guys, this is Anis from Mind of Moto. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா மார்க் மார்கஸ் பத்தி தான் பார்க்க போறோம். மார்க் மார்கஸ் வந்து one of the most successful motorcycle racer in MotoGP. வேலண்டினோ ரோசி வந்து 9 டைம் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வந்து வின் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து மார்கஸ் வந்து பாத்தீங்கன்னா 8 டைம் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. மக்களோட மனசில் இடம் பிடிச்ச சில ரைடர்ஸில் மோட்டோஜிபியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து கியோகோமோ ஆகோஸ்டின் இவர் வந்து பார்த்திங்கன்னா 15 டைம் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ரெக்கார்ட் அடிச்சிருக்காரு. இவரை தொடர்ந்து வந்து வேலண்டினோ 9 டைம் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்கஸ் வந்து 8 டைம் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்காரு. இந்த பட்டியலில் சில காம்படிட்டிவ் ரேசஸும் இருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாரன்ஸோ, பெட்ரோசா, ஸ்டோனர். பட் ஆனால் இவங்களாம் வந்து ஒரு சர்டன் பீரியடுக்கு மேலே என்ன நாங்கள் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. ஓகே, மார்க் மார்கஸை பற்றி நம்ம பார்ப்போம். மார்க் மார்கஸ் எப்படி மோட்டோஜிபிக்குள்ளே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ரோசியோட எல்லோ ஆர்மி VR46 ஃபேன் பேஸுக்கு இவரோட ஃபேன் பேஸுமே ஈக்குவலாக இருந்துச்சு. ஆரஞ்சு ஆர்மி MM93 அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, நம்ம வந்து மார்கஸ் வந்து வேலண்டினோ ரோசியோட 9 டைம் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ரெக்கார்டை பிரேக் பண்ணுற பொட்டென்ஷியல் இருந்தும் என்னாச்சுன்னா அவருக்கு வந்து இப்போ ஒரு கரியரே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது ஏன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம மார்க் மார்கஸோட பயோவை பார்ப்போம். மார்க் மார்கஸோட ஃபுல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க் மார்கஸ் எலென்டா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா February 17, 1993 ஸ்பெயினில் கேட்டிலோனியா அப்படின்ற ஒரு ரீஜனில் உள்ள சர்வியா அப்படின்ற ஒரு ஊரில் பிறக்கிறாரு. இவரோட அப்பா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜூலியஸ் மார்கஸ். அவங்க அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோசி எலென்டா. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து ரேசர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அது ஒரு MotoGP ரேசர் ஆகணும். இதுக்கான இன்ஸ்பிரேஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலண்டினோ ரோசி தான். ஆமாம், எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட ரூம் ஃபுல்லாமே வேலண்டினோ ரோசியோட ஃபோட்டோ தான் ஒட்டி வச்சிருப்பாங்க. இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் MotoGPக்குள்ளே வந்தப்போ ஒன் ஆஃப் தி MotoGP ஈவெண்ட்டில் அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. என்னோட ரூம் ஃபுல்லாக நான் வேலண்டினோ ரோசி ஃபோட்டோ தான் ஒட்டி வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம மார்கஸோட கரியரை பற்றி பார்ப்போம். இவர் வந்து 2008 அதாவது அவரோட 15 வயசில் Moto3 ஜூனியர் கேட்டகரிக்குள்ளே விளையாடுறாரு. அப்போ வந்து அவர் 2 வருஷம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காரு. அந்த 2 வருஷமே அவரோட பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. அவரோட ஓவரால் ஸ்டாண்டிங்ஸ் என்ன அப்படின்னு 2008 பார்த்தோன்னா 13ஆவதாக முடிக்கிறாரு. அது 2009 வந்து 8ஆவதாக முடிக்கிறாரு. அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா அவர் வந்து 2010 வந்து டெர்பி அப்படின்ற ஒரு கம்பெனியோட கூட்டணி வைக்கிறார். மீன்ஸ் அவர் அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு உள்ளே போகிறார் அந்த கம்பெனியோட. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவரோட பொட்டன்ஷியலை அங்கே தான் ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா வந்து அப்போ வந்து அந்த வருஷத்தில் 18 ரேஸ் நடந்துச்சு. அதில் 10 ரேஸ் வந்து ஜெயிச்சு இவர் வந்து அவரோட ஃபஸ்ட் டைம் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ரெக்கார்டு Moto3 வந்து வைக்கிறார். அதுவுமே வந்து அவர் தி வேர்ல்டு செகண்ட் யங்கஸ்ட்டு சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு அங்கே வைக்கிறார். 2011 வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து Moto3 ஜூனியர் கேட்டகரியிலேருந்து மிட் லெவலான Moto2 கேட்டகரிக்கு மூவ் ஆகிறார். அப்போ வந்து சூட்டர் மேனுஃபேக்சர் கம்பெனி மூலிமா இவர் வந்து உள்ளே போகிறார். அந்த இயரில் பார்த்திங்கன்னா வந்து 17 ரேஸ் நடக்குது. அந்த 17 ரேஸில் வந்து இவர் 7 ரேஸ் ஜெயிக்கிறாரு. அப்போ வந்து 3 ரேஸ் வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்துறாரு. அந்த ரிட்டையர்மெண்ட்டு, இந்த MotoGP ரூல்ஸு இதை பற்றி நாங்கள் தனியாக ஒரு வீடியோ பண்ணுறோம். அப்போ உங்களுக்கு அது புரியும். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி வேலண்டினோ ரோசியோட பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயுமே சில டெக்னிக்கல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். எது MotoGPயில் சொல்லுவாங்களோ அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. நாங்கள் அடுத்த வீடியோவில் அதை பற்றி நாங்கள் டீட்டெயிலாக வீடியோ போடுறோம் MotoGP பற்றி. ஸோ அந்த வருஷம் இவர் 2011 அந்த வருஷம் இவர் வந்து ஓவரால் 251 பாயிண்ட் எடுத்து செகண்ட் பிளேஸில் முடிக்கிறாரு. 2012 வந்து சேம் கம்பெனியோட கண்டினியூ பண்ணுறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 18 ரேஸில் 9 ரேஸ் ஜெயிச்சு அந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 328 பாயிண்ட் எடுத்து அவரோட செகண்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை 19 வயசில் அவர் எடுக்கிறாரு. 2013 ப்ரீமியர் கிளாஸ் கேட்டகரியான MotoGPக்குள்ளே ஹோண்டா ரெப்சால் டீம் மூலிமா உள்ளே வராரு. தன்னோட ஃபஸ்ட்டு ப்ரீமியர் கிளாஸ் சீசன்லேயே வந்து அவுட் ஆஃப் 18 6 ரேஸ் வின் பண்ணி ஓவரால் ஸ்டாண்டிங்கில் 334 பாயிண்ட் எடுத்து யங்கஸ்ட் ரைடர் டு வின் தி MotoGP அப்படின்னு ரெக்கார்டும் அவர் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் சீசன் 2014 போகிறாரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃபஸ்ட் ரேஸே ஜெயிக்கிறாரு. ஃபஸ்ட் மட்டும் இல்லை, கண்டினியூஸாக 10 ரேஸஸுமே ஜெயிக்கிறாரு. அவுட் ஆஃப் 18 13 ரேஸ் வின் பண்ணி ஓவரால் ஸ்டாண்டிங்கில் 362 பாயிண்ட் எடுத்து தன்னோட செகண்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வின்னிங்கும் அவர் வந்து பண்ணுறாரு. அதுக்கப்புறமேட்டு தான் பார்த்திங்கன்னா MM93 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எராவே MotoGP வேர்ல்டையே வந்து டாமினேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ அவரோட எரா தான். அவருக்கான ஃபேன் பேஸும் ரொம்ப அதிகமாச்சு. சீசன் 2015 போவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரேஸே கத்தரில் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து மார்கஸ்க்கும் ரோசிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி இருந்துச்சு. அந்த ரேஸில் வந்து ரோசி வந்து ஃபஸ்ட் வந்துட்டார். அந்த வருஷத்துலேயே வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து யார் முன்னாடி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோசி, லாரன்ஸோ, மார்கஸ் 3 பேர் தான் முன்னாடி இருந்தாங்க. ஸோ அந்த வருஷத்தில் ரோசிக்கும் மார்கஸ்க்கும் சில கிளாஷஸ் இருந்துச்சு. அதை பற்றியான வீடியோ வந்து ரோசியோட லைஃப் ஜர்னியில் வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கான ஐபட் நீங்கள் போட்டுறேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். அந்த ரேசஸில் நடந்த ரோசி வந்து மார்கஸை எட்டி உதச்சிட்டாரு. ஸோ அப்படின்ற சொல்லியான ஒரு இதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கான பெனால்ட்டி ரோசிக்கு தந்தாங்க. அதை பற்றியான முழு
டீட்டெயில்ஸுமே ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், நான் ஐ பட்டனையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா லாரன்ஸோ தான் வந்து சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுறாரு. அடுத்து செகண்டில் ரோசி, தேர்டு மார்கஸ் தான் இருக்கார். மார்கஸ் தேர்டாக வரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் 18 6 வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதான் வந்து அவர் வந்து தேர்டில் முடிக்கிறதுக்கான காரணமாக இருந்துச்சு. 2016 மார்கஸ் என்ட்ரி ஆகுது. அங்கேயே ரேசஸ் ஜெயிச்சு சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாரு. அதை தொடர்ந்து 17, 18, 19 அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 4 சாம்பியன்ஷிப் அடித்தார். ஓவரால் MotoGPயில் வந்து பார்த்தீங்கன்னா 6, Moto2ல் 1, Moto 1 சேர்த்து 8 சாம்பியன்ஷிப் அடித்து ரோசிக்கு அடுத்தபடியாக டேபிளில் இருக்கிறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க் மார்கஸ் தான். 8 சாம்பியன்ஷிப்போடு இருக்கார். நெக்ஸ்ட் சீசன் 2020 என்ட்ரி ஆகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா COVID-19 வந்து ரேசஸே வந்து டிலேவாக தான் ஸ்டார்ட் ஆகுது. அவரோட ஃபர்ஸ்ட் ரேஸே வந்து ஸ்பெயினில் ஜெரஸில் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே தான் மார்கஸோட லைஃப்லேயே ஒரு ஃபர்ஸ்ட் டேர்னிங் பாயிண்ட் நடக்குது. அவருக்கு மிகப்பெரிய கிராஷ் வந்து அந்த ரேஸில் ஏற்படுது. ரைட் ஹேண்டில் வந்து ஃபேக்சுரல் ஹியூமரஸ், அதாவது வந்து அவருக்கு பெரிய ஆக்சிடென்ட் வந்து மிட் பண்ணுறாரு. அதில் வந்து ஒரு ரைட் ஹேண்டில் இருக்க ஒரு போன் வந்து உடஞ்சிருது. ஸோ அந்த வருஷம் அவரால் என்டையர் சீசனுமே எந்த ரேஸுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. ஸோ அந்த வருஷம் ஒரு புது ரைடரான ஜான் மிர் சுசுகி ஃபேக்டரி டீம்லேருந்து வந்து சாம்பியன்ஷிப் அடிச்சுட்டு போகிறாரு. 2021 சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 2 ரவுண்ட் வந்து மார்கஸால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல டியூ டு தட் இன்ஜுரி. ஆனால் வந்து தேர்ட் ரவுண்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அதை தொடர்ந்து 8வது ரவுண்டு ஜெர்மனியில் 336 நாள் கழிச்சு அவரோட ஃபர்ஸ்ட் வின் வந்து பண்ணுறாரு ஆஃப்டர் இன்ஜுரி. இதில் நீங்கள் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் 2010 2021 கிட்டத்தட்ட 11 வருஷம் மார்க் மார்கஸ் மட்டும்தான் அந்த ட்ராக்ல வந்து ஜெயிச்சிட்டு இருக்காரு. இன்ன வரைக்கும் அந்த ரெக்கார்டை யாருமே பிரேக் பண்ணல. கிட்டத்தட்ட 11 வருஷம் அந்த ரேஸில் அந்த ட்ராக்ல வந்து அவர் தான் ஜெயிச்சிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து இந்த சீசனில் மார்க் மார்கஸ் வந்து 3 ரேஸை வின் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பார்த்து அவங்க ஃபேன்ஸ் வந்து இது வந்து மார்க் மார்கஸோட ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. பட் இங்கே தான் ஒரு டேர்னிங் பாயிண்டே நடக்குது. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்க் மார்கஸ் வந்து ஒரு மட் ரேஸ் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது MotoGP ரேசஸ்லாம் வந்து ட்ராக்ல மட்டும் ட்ரெயின் பண்ணாமல் மட் ரேஸ் ட்ரைனிங்கும் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மசில்ஸ்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கோசரம் அந்த ட்ரைனிங் எடுப்பாங்க. சில பல பர்சனல் இம்ப்ரூவ்மெண்ட் ரேஸில் சில பல பர்சனல் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்றதுக்கோசரம் வந்து இந்த ட்ரைனிங்ஸ்லாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி ட்ரைனிங் எடுக்கும்போது மார்க் மார்கஸ் வந்து அவரோட கண்ணில் வந்து அடிபட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட ரைட் கண்ணில் வந்து அடிபட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரலிசிஸ் ஆஃப் 4th ரைட் நர்வ் வித் மசில் இன்வால்வ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து 2ஆக தெரியும். நம்ம பார்க்கும்போது நமக்கு இன்னைக்கு இப்போ ஒன்றா தெரியறது அந்த நர்வோட இஷ்யூனால என்ன இருக்குது மார்க் மார்கஸ் வந்து 2ஆக தெரிஞ்சிருக்கு எல்லாம். ஸோ அதனால் வந்து அவர் ரேஸில் வந்து ஃபியூச்சரில் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணுவாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியே ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது க்யூராக வந்து ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மார்க் மார்கஸை ட்ரீட் பண்ண டாக்டர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2022 வின்டர் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஆனால் மார்கஸால் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. வின்டர் டெஸ்ட்னா எல்லா ரைடருமே வந்து அவங்க வண்டியை ஓட்டி பார்த்து என்னென்ன சேஞ்சஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு இருக்கிற ஒரு காலகட்டம். பட் ஆனால் இன்னும் வந்து ஹோண்டா டீமில் மார்கஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல. இதை பற்றி ஹோண்டாவும் இன்னும் ஒரு அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் தெரியல. மார்கஸ் கன்டினியூ பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. மார்கஸ் வந்து வருவார் திருப்பி 2022 வந்து அவர் ட்ராக்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப ஆவலாக இருக்காங்க. அது என்ன அப்படின்றது நம்ம MotoGPயோட அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வில் வெயிட் ஃபார் மார்கஸ். Show me where you've gone when you come back home.